அழகுக்கும் கருணைக்கும் அடிப்படையானதா இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு அதிசய உயிரினம் தான் இந்த பறவைகள். ஆனா சில பறவைகள் மற்ற ஆபத்தான விலங்குகளையும் மனிதர்களையும் விடவும் டேஞ்சரஸானதா இந்த பூமியில வாழ்ந்துட்டு வருது. அப்படியான சில ஆபத்தான ஆக்ரோஷமான பறவைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தமிழ் அல்டிமேட் சேனல்ல பார்க்க போறோம். வழக்கம் போல இன்னைக்கான வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்னாவே தான் இருக்கும். சோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சதும் கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. அதோட இந்த சேனலை இப்பதான் நீங்க முதல் தடவை பார்க்கறதா இருந்தா கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வாங்க இப்ப டாபிக் உள்ள போகலாம். யூரோப்பியன் ஹெரிங்கள். யூரோப், வெஸ்டர்ன் ஏசியா மற்றும் நார்த் அமெரிக்கா மாதிரியான இடங்கள்ல வாழற ஒரு கடற்பறவை இனம் தான் இந்த ஹெரிங்கள். வெள்ளை நிற கழுத்து மற்றும் சாம்பல் நிற இறகுகளை அடையாளமா கொண்ட இதோட கால்கள் மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதோட 2 இறகுகளையும் சேர்த்து அதிகபட்சமா 5 அடி நீளம் இருக்கிறதோட 1.5 கிலோ வரைக்குமே இடம் இருக்கும். கடல்ல வாழற மீன்களும் காடுகளை கிடைக்கக்கூடிய பூச்சிகளும் சில ஹியூமன் ப்ரொடியூஸ்ட் வேஸ்டேஜஸ் தான் இதோட உணவுகள். கடல் பறவையா இருந்தாலும் இதுங்க பெரும்பாலும் கடற்பகுதியை ஒட்டி கட்டப்பட்ட வீடுகள் மேலதான் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பறிக்கும். மனிதர்களால கடல்ல கலக்கப்படுற பிளாஸ்டிக் பொல்யூஷன் மாதிரியான பிரச்சனைகள்னால இந்த கடல் பறவைகள் இப்போ அதிகமா பாதிக்கப்படவும் செய்யுது. ஸ்னோவி அவுல். ஆர்டிக் ரீஜியனை ஒட்டின நார்த் அமெரிக்கா, யுரேஷியா மாதிரியான நாடுகளோட பனிப்பிரதேசங்கள்ல வாழற ஆந்தைகள் தான் இந்த ஸ்னோவி அவுல்ஸ். முழுவதுமா வெள்ளை ரோமங்களாலையும் பிரைட்டான மஞ்சள் நிற கண்களையும் கொண்ட இதுங்களோட இறகுகளோட மொத்த நீளம் மட்டுமே 5.3 அடி நீளம் இருக்கும். அதிகபட்சமா 3 கிலோ வரைக்கும் எடை கொண்ட இந்த ஆந்தைகள் லெமிங் வோல்ஸ் மற்றும் சிறிய வகை பறவைகளை தனக்கான உணவா எடுத்துக்கும். எக்ஸலண்டான காது கேட்கக்கூடிய மற்றும் கூர்மையான பார்வையினால பனிப்பிரதேசங்கள்ல ரொம்ப ஈஸியாவே தன்னோட இரையை வேட்டையாடிடும். ஆனா கிளைமேட் சேஞ்ச் மாதிரியான சில காரணங்கள்னாலையும் வேற சில காரணங்கள்னாலையும் இந்த இனமும் இப்போ எண்ணிக்கையில குறைஞ்சிட்டே தான் வருது. ஆர்டிக் பகுதி ஈகோசிஸ்டமை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதால முக்கியமான பங்கு கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஆந்தைகள் தான் அந்த இடங்கள்ல எலிகளோட எண்ணிக்கையும் வேட்டையாடுறது மூலமா கட்டுப்படுத்திட்டு வருது. கோல்டன் ஈகிள். நார்த் அமெரிக்கா, யூரோப், ஏசியா மாதிரியான இடங்கள்ல பரவலா வாழற ஒரு பறவையினம் தான் இந்த கோல்டன் ஈகிள். 7.5 அடி நீளம் கொண்ட இறகுகளோட வாழற இதுங்க அமெரிக்காவில தான் அதிகமான எண்ணிக்கையில வாழுதுங்க. முயல், அணில், மேர்மட்ஸ் மாதிரியான உயிரினங்கள் தான் இந்த கோல்டன் ஈகிளோட முதன்மையான இரைகள். கூர்மையான நகங்களும் கடினமான அலகுகளும் இதுங்க ஈஸியா வேட்டையாடுறதுக்கு உதவியா இருக்கு. ஒரு வருஷத்துல ஒரு பெண் கோல்டன் ஈகிள் அதிகபட்சமா 2 முட்டைகள் மட்டும்தான் இடும். ஆனா காடுகள் அழிப்புனால இந்த இனமும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. மார்ஷியல் ஈகிள். ஆப்பிரிக்காவோட சப் சஹாரன் பாலைவன பகுதியில் வாழக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான கழுகு தான் இந்த மார்ஷியல் ஈகிள். ஆப்பிரிக்காவில் வாழற கழுகு இனங்கள்லயே இதுதான் உருவத்துல ரொம்ப ரொம்ப பெருசு. 8.5 அடி நீளம் இருக்கிற இறகுகளோட அதிகபட்சமா 6.5 கிலோ வரைக்கும் இடம் இருக்கும் இந்த மார்ஷியல் ஈகிள்ஸ். ஆன்டலோப், ஹெரஸ், ஹைராக்சஸ் மாதிரியான உயிரினங்கள் தான் இதோட முக்கியமான இரைகள். அதோட ஆப்பிரிக்காவில் வாழற கழுகுகள்லயே ரொம்ப கூர்மையான கண் பார்வையை கொண்டதும் இந்த மார்ஷியல் கழுகுகள் தான். வானத்துல இருந்து தரைக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலுமே கூட கீழே தென்படுற இறைய துல்லியமா அடையாளம் கண்டுபிடிச்சு குறி வச்சு தாக்கும். இறந்து போன விலங்குகளை ஸ்கேவெஞ்சரா மாறி சாப்பிட்டு சுத்தம் செய்யறது மூலமா காட்டோட சுற்றுச்சூழலுக்கு பெரிய உதவியாம இருந்துட்டு வருதுங்க இந்த கழுகுகள். லாமர்கியர், பியர்டட் வல்ச்சர். யூரோப், ஆப்பிரிக்கா, ஏசியா மாதிரியான பகுதிகளோட உயரமான மலைப்பகுதிகளில் வாழற ஒரு வகை ராஜாளி கழுகு தான் இந்த லாமர்கியர். பியர்டட் வல்ச்சர்ங்கிற பெயர்ல அழைக்கப்படுற இதோட இறகுகளோட மொத்த நீளம் மட்டுமே 9.3 அடி நீளம் இருக்கும். தாடி பகுதியில தாடி மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு பியர்டட் வல்ச்சர் அப்படின்னு பேரு. இறந்து போன உயிரினங்களோட எலும்புகளை உயரமான இடத்துக்கு கொண்டு போய் அங்கிருந்து கீழே தூக்கி எறிஞ்சு அது உடஞ்சதுக்கு அப்புறமா அதுல இருக்கக்கூடிய எலும்பு மச்சிகளை இது உணவா எடுத்துக்கும். ஈமு. இந்த உலகத்திலேயே 2வது மிகப்பெரிய பறவையினமான இந்த ஈமுக்களுக்கு பறக்க தெரியாது. ஆஸ்திரேலியாவை பூர்வீகமா கொண்ட இந்த ஈமுக்கள் அதிகபட்சமா 6.5 அடி உயரம் வரைக்கும் வளரும். 60 கிலோ வரைக்குமே கூட இடம் இருக்கும். சின்ன தலையும் பெரிய கழுத்துமா அடர்த்தியான ரோமங்களை கொண்ட இந்த ஈமுக்கள் ஆம்னிவோரஸ்ங்கிற அனைத்துணி வகையை சேர்ந்தது. செடிகள், கொட்டைகள், பழங்கள் தவிர்த்து எல்லா வகையான பூச்சிகளையும் இது உணவா சாப்பிடும். வயல்வெளிகள், அடர்ந்த வனப்பகுதி, பாலைவன பகுதின்னு எல்லா விதமான காலநிலைகளையும் சமாளிச்சு இது வாழ்றதுனால இறைச்சிக்காகவும் ரோமங்களுக்காகவும் இந்த ஈமுக்கள் ஆஸ்திரேலியாவையும் தாண்டி பல இடங்களையும் பண்ணைகள்ல கூட்டம் கூட்டமா வளர்க்கப்படுது. கோபம் வந்தா ஆக்ரோஷமா தாக்குற இந்த ஈமுக்களை ஆஸ்திரேலியாவில் மெயினா இதுல இருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய்க்காகவும் இறைச்சிக்காகவும் ரோமங்களுக்காகவுமே வளர்க்கிறாங்க. சவுத்தர்ன் கேசோவரி. பறக்க தெரியாத பறவையினங்கள்ல ஒண்ணுதான் இந்த சவுத்தர்ன் கேசோவரி பறவை. ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா, பப்புவா நியூகினியா மாதிரியான தீவு தேசங்களை தாயகமா கொண்டதுதான் இது. அதோட இந்த பூமியிலேயே 3வது பெரிய பறவையினமான இதுங்களோட கழுத்து பிரைட்டான ப்ளூ கலர்ல தான் இருக்கும். அடர்த்தியான கருப்பு ரோமங்களால உருவான இதோட உடல் பகுதி மிருதுவா இருக்கிறதோட பழங்களை விரும்பி சாப்பிட்டாலும் பல்லிகள், பூச்சிகள், காளான்கள் மாதிரியான விஷயங்களையும் இதுங்க உணவா எடுத்துக்கும். ஆபத்து வரும்போது ஆக்ரோஷமா தாக்கக்கூடிய இந்த பறவையினம் மனிதர்களோட வேட்டையாடுதல்னால இப்போ சீக்கிரமா அழிஞ்சிட்டு வருது. ஆஸ்ட்ரிச்.
ஆப்பிரிக்காவை நேட்டிவா கொண்ட ஒரு பறக்க தெரியாத பறவையினம் தான் இந்த ஆஸ்ட்ரிச்ங்கிற நெருப்புக்கோழி. நெருப்புக்கோழிகள் தான் தற்போதைக்கு இந்த பூமியில வாழக்கூடிய பறவையினங்கள்லயே பெரியது மற்றும் எடை அதிகமானது. ஒரு நல்லா வளர்ந்த ஆண் நெருப்புக்கோழி அதிகபட்சமா 9 அடி உயரமும் 100 இருந்து 160 கிலோ வரைக்குமே எடை இருக்கும். நீளமான கழுத்தும் அதுல சின்னதான தலையமும் கொண்ட ஆஸ்ட்ரிச்கள் தாவரவணி வகையை சேர்ந்தது. பழங்கள், செடிகள் மற்றும் விதைகளை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய இதுங்க தான் இந்த உலகத்திலேயே அதிவேகமா ஓடக்கூடிய பறவையினமும் கூட. அதிகபட்சமா மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கூட இதுங்க ஓடும். ஒருவேளை தனக்கு ஆபத்துன்னு உணர்ந்தா தனக்கு எதிரில் இருக்கக்கூடிய பிரெடேட்டர் யாரா இருந்தாலும் கால்களாலேயே வேகமா தாக்கும். இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் அதோட இறகுகளுக்காகவும் மனிதர்களால வளர்க்கப்படுற இந்த நெருப்பு கோழிகளோட முட்டைகள் 2 கைகளால தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு பெருசான ஒன்னாவே இருக்கிறதோட ஒரு ஆஸ்ட்ரிச் முட்டை அதிகபட்சமா $30 வரைக்குமே கூட மார்க்கெட்ல விற்பனை செய்யப்படுது. ஹார்பி ஈகிள் மத்திய மற்றும் தெற்கு ஆப்பிரிக்க மலைக்காடுகள்ல வாழற ஒரு கழுகு இனம் தான் இந்த ஹார்பி ஈகிள். அதோட இந்த பூமியிலேயே மிகப்பெரிய பறவை இனங்கள்ல ஒன்னான இந்த ஹார்பி ஈகிளோட இறகுகள் அதிகபட்சமா 7.5 அடி நீளம் இருக்கும். இதோட மொத்த வெயிட் பாத்தீங்கன்னா 10 இருந்து 20 பவுண்ட் வரைக்கும் எடை இருக்கும். டார்க் கிரே கலர்ல உடலும் வெள்ளை நிற வயிற்று பகுதியும் கொண்ட இதுங்க அதோட வேட்டை திறனுக்காக ரொம்பவும் பிரபலமானது. பெரும்பாலும் மரத்துல கூடு கட்டி குடியிருக்கிற உயிரினங்களை தான் எந்த விதமான ரிஸ்க் எடுக்காம ஈஸியா வேட்டையாடிட்டு போகும் இந்த கழுகுகள். ஸ்லாத், மங்கி, பேர்ட்ஸ்னு இதுக்கு உதாரணமா சொல்லலாம். வேட்டையாடுறதுக்கு ஏதுவா அதோட கால்களும் கால் நகங்களும் வலிமையானதாவே இருக்கும். இருந்தாலும் காடுகள் அழிக்கப்பட்டு வரதுனால இந்த ஹார்பி ஈகிள் சினமும் இப்போ குறைஞ்சிட்டே வருது. ஆப்பிரிக்கன் கிரவுண்ட் ஈகிள் ஆப்பிரிக்காவில் வாழற ஆக்ரோஷமான கழுகுகள் ஒண்ணுதான் இந்த கிரவுண்ட் ஈகிள். அடர்த்தியான காடுகள்லயும் நெருக்கமான மரங்கள் மேலேயும் கூடு கட்டி இந்த பறவைகள் வாழ்ந்தாலும் சப் சஹாரன் டெசர்ட்ல சுற்றி திரியக்கூடிய பாம்புகள் தான் இதனுடைய முக்கியமான உணவுகள். டார்க் பிரவுன் அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல மஞ்சள் நிற கண்களை கொண்ட இது பாம்புகளை மட்டுமில்லாம குரங்கு, ஆன்டலோப்ஸ், எலிகள்னு எல்லாத்தையுமே வேட்டையாடும். உயரமான மரத்து மேல உட்காந்து காத்திருந்து இறைகளை பார்த்ததும் நொடி நேரத்துல பறந்து வந்து பிடிக்கிறதோட சில சமயம் மனிதர்களையே கூட ஆக்ரோஷமா தாக்கமும் செஞ்சிருக்கு இந்த பறவை. 6 அடி நீளம் இருக்கக்கூடிய ரெக்கைகளையும் 7 கிலோவில இருந்து 10 கிலோ வரைக்கும் எடையை கொண்ட இதோட தலைப்பகுதி அதோட தலையில கிரவுன் வச்ச மாதிரி இருக்கும். அதுதான் இது மற்ற கழுகுகள் கிட்ட இருந்து இதை வேறுபடுத்தி காட்டவும் செய்யுது. செக்ரட்டரி பேர்ட் ஆப்பிரிக்காவோட சவானா மற்றும் சப் சஹாரன் ஏரியாவில் வாழற ஒரு யூனிக்கான மிகப்பெரிய பறவை இனம் தான் இந்த செக்ரட்டரி பேர்ட். இதோட அடையாளமே இதோட நீளமான கால்கள் தான். அதிகபட்சமா 4.5 கிலோ வரைக்கும் எடை இருக்கக்கூடிய இந்த பறவையோட இறகுகள் 7.5 அடி நீளம் வரைக்கும் இருக்கும். பூச்சிகள், ஸ்மால் மெமல்ஸ், ரெப்டைல்ஸ், பேர்ட்ஸ்னு இதோட உணவு முறை இருந்தாலும் அதை பெரும்பாலும் தன்னோட நீளமான கால்களால மிதிச்சு வேட்டையாடி சாப்பிடுறது தான் இதோட ஸ்டைல். ஆப்பிரிக்கன் ஃபிஷ் ஈகிள் சப் சஹாரன் ஆப்பிரிக்காவில் வாழற ஒரு மிகப்பெரிய கழுகு தான் இந்த ஆப்பிரிக்கன் ஃபிஷ் ஈகிள். டார்க் பிரவுன் அண்ட் ஒயிட் கலரோட காம்பினேஷன்ல இருக்கிற இந்த கழுகுகள் அதிகபட்சமா 4 கிலோ வரைக்கும் எடை இருக்கிறதோட 2 இறகுகளையும் சேர்த்து 8 அடி நீளம் இருக்கும். நீர்நிலைகளோட மேற்பரப்பில் இருக்கிற மீன்களை இதுங்க வேட்டையாடி சாப்பிடுறதோட மட்டுமில்லாம வாட்டர் பேர்ட்ஸ், பாம்புகள், அணில் மாதிரியான உயிரினங்களையும் இதுங்க வேட்டையாடி சாப்பிடும். கிங் வல்ச்சர் பார்க்கவே படு பயங்கரமானதா இருக்கிற அந்த கிங் வல்ச்சர் சென்ட்ரல் அண்ட் சவுத் அமெரிக்கா பகுதிகளை பூர்வீகமா கொண்டது. பர்டிகுலரா மெக்சிகோ அண்ட் அர்ஜென்டினா மாதிரியான பகுதிகளில் தான் இது அதிகமான எண்ணிக்கையில பார்க்கவே முடியும். இதோட கலர்ஃபுல்லான அப்பியரன்ஸும் மல்டி கலர் ஹெட்டும் இந்த பறவைக்கு தனி அடையாளத்தை கொடுக்கறதோட அதிகபட்சமா இதுங்க 8 கிலோ வரைக்குமே எடை இருக்கும். 2 இறகுகளையும் சேர்த்து 6.6 அடி நீளம் இருக்கும். இறந்து போன விலங்குகளையே அதிகமா சாப்பிடுற ஸ்கேவெஞ்சர், அதாவது பிணந்தண்ணி கழுகு வகையை சேர்ந்த இது இறந்து போய் நாற்றம் அடிச்சு சுற்றுச்சூழலுக்கு எடுக்கக்கூடிய இறந்து போன உயிரினங்களோட உடல்களை அப்புறப்படுத்தி இயற்கைக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு வருது. இதோட கடினமான கால் நகங்களும் அலகுகளும் எவ்வளவு பெரிய எலும்பையும் 2ஆ உடைச்சி மற்ற சதைகளை குத்தி கிழிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கிறதுனால மற்ற பிணந்தண்ணி கழுகுகளுக்கெல்லாம் இதுதான் கிங்கா இருந்துட்டு வருது. பெரிகிரைன் ஃபால்கன் உலகம் முழுவதுமே காணப்படுற ஒரு மீடியம் சைஸ் பறவை தான் இந்த பெரிகிரைன் ஃபால்கன். தலைகீழாவும் எப்படி வேணும்னாலும் உடனே திசையை மாத்திக்கக்கூடிய அளவுக்கு பறக்கக்கூடிய இந்த பறவைகள் அதிகபட்சமா 1.5 கிலோ வரைக்கும் தான் எடை இருக்கும். அதோட 2 இறகுகளையும் சேர்த்து 3.9 அடி நீளம் இருக்கும். இது சின்ன புறாக்களும் வாத்து குஞ்சுகளும் தான் இதோட மெயினான டார்கெட். கூர்மையான பார்வையும் வேகமும் இதுக்கு இறைய பிடிக்க முக்கியமான அம்சங்களா இருக்கு. மணிக்கு 240 மைல் வேகத்துல பறக்கும்னா பாத்துக்கோங்க இதோட வேகம்ங்கிறது எந்த அளவுக்கு படு பயங்கரமானதா இருக்குன்னு. பாறைகள்ல கூடு கட்டி வாழற இந்த பறவை இனங்கள் பறக்கும் போதே இனச்சேர்க்கையில ஈடுபடக்கூடியதாகவும் இருக்கும். கிரேட் ஸ்கூவா நார்த் அட்லாண்டிக்ல வாழற ஒரு கடற்பறவை இனம் தான் இந்த கிரேட் ஸ்கூவா. நார்த் அட்லாண்டிக் பகுதியிலேயே இது அதிகமா வாழ்ந்தாலும் ஐஸ்லாந்து, நார்வே மற்றும் பிரிட்டிஷ் ஐலஸ் மாதிரியான பனிப்பிரதேசங்களையும் இந்த ஸ்கூவா பறவையை அதிகமா பார்க்க முடியும். அதிகபட்சமா 1.5 கிலோ வரைக்குமே எடை இருக்கக்கூடிய இந்த பறவையோட இறகுகள் 4.6 அடி நீளம் இருக்கும். மீன்களும் தன்னை விட சின்ன கடல் பறவை இனங்களும் தான் இதுக்கான உணவு. அமெரிக்கன் கெஸ்ட்ரல்
ரொம்பவும் சின்ன ஃபால்கன் வகையை சேர்ந்த இந்த பறவை நார்த் அமெரிக்காவில் காமனா தென்படக்கூடிய பறவை இனங்கள்ல ஒன்னாவும் இருக்கு. நின்ன இடத்திலேயே பறக்கக்கூடிய இந்த வகை பறவை அதிகபட்சமா 165 கிராம் வரைக்கும் தான் இடம் இருக்கும். 2 இறகுகளையும் சேர்த்து 2 அடி நீளம் இருக்கக்கூடிய இந்த பறவைக்கு பூச்சிகள், சின்ன எலிகள், அதை விடவும் சின்ன பறவைகள் தான் இதுக்கான இரையாம இருக்கு. நார்த்தன் கோஷாக் நார்த் அமெரிக்கா, யூரோப், ஏசியா உள்ளிட்ட பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு மீடியம் சைஸ் பறவை தான் இந்த நார்த்தன் கோஷா. கருப்பு வெள்ளை கலந்த வரிவரியான உடலமைப்பையும் சிவந்த கண்களையும் கொண்ட இந்த பறவை அதிகபட்சமா 1.5 கிலோ வரைக்கும் இடம் இருக்கும். 2 இறகுகளையும் சேர்த்து 4 அடி நீளம் இருக்கும். சிறிய வகை அணில், முயல், பறவை மாதிரியான உயிரினங்கள் தான் இதோட முக்கியமான உணவு. காடுகள்ல கிடைமட்டமாவே பறந்து வேட்டையாடக்கூடிய இந்த பறவை தரையில வாழற சின்ன உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிடும். கடினமான கால்களும் கூர்மையான அலகுகளும் தான் இதுக்கு இரைய பிடிக்கிறதுக்கான ஆயுதங்களாகவும் இருக்கு. ஆஸ்திரேலியன் மேக்பை ஆஸ்திரேலியா மற்றும் சவுத்தன் நியூகினியாவை மட்டுமே சுத்தி வாழற ஒரு மீடியம் சைஸ் பறவை தான் இந்த ஆஸ்திரேலியன் மேக்பை. கிட்டத்தட்ட காகம் மாதிரியே இருக்கக்கூடிய இந்த பறவை அதிகபட்சமாவே 380 கிராம்ங்கிற அளவுக்கு தான் இடம் இருக்கும். ஆம்னிவோரஸ்ங்கிற அனைத்துண்ணி வகையை சேர்ந்த இந்த பறவை பூச்சிகள், பல்லிகள், தாவரங்கள்னு எல்லாத்தையுமே சாப்பிடும். இந்த வகை பறவை பொதுவா சாதுவானதாவே இருக்கும். ஆனா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய சமயத்துல அது கூடு கட்டி இருக்கிற மரங்களை தாண்டி யாராவது போனா ஆக்ரோஷமா பறந்து வந்து 2 வீலர்ல போற மனிதர்களோட தலையை தட்டி விட்டுட்டு போகும். இப்படி இதுங்க அட்டாக் பண்றது மூலமா நமக்கு பெருசா காயங்கள் எதுவும் ஏற்படாதனாலும் எதிர்பாராத சமயத்துல தாக்கும்போது வண்டியில வரவங்க தடுமாறி போறதுனால சின்ன சின்ன விபத்துகள் இதுங்கனால அடிக்கடி ஏற்படுறதுண்டு. மியூட் ஸ்வான் யூரோப், ஏசியா மாதிரியான இடங்கள்ல வாழற ஒரு மிகப்பெரிய அன்னப்பறவை இனம் தான் இந்த மியூட் ஸ்வான். இப்போ இது நார்த் அமெரிக்காவிலையும் அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வளர்க்கப்படுது. நீளமான கழுத்தோட வாழற ஒரு ஸ்வான் பறவை அதிகபட்சமா 15 கிலோ வரைக்குமே கூட இடம் இருக்கும். அதோட இறகுகள் 8 அடி நீளம் வரைக்குமே கூட இருக்கும். தட்டான்கள், மீன்கள், தவளைகள் மாதிரியான உயிரினங்கள் தான் இதோட முக்கியமான இறை. நீர்வாழ் பறவை இனமான இது ஏரி, குளம், ஆறு, கோஸ்டல் ஏரியான்னு சொல்லி எல்லா வகையான நீர்நிலைகள்லையும் நீந்தி உயிர் வாழும். ரெட் டெயில் ஹாக் நார்த் அமெரிக்காவில் மட்டுமே காணப்படுற ஒரு லார்ஜர் பேர்ட் தான் இந்த ரெட் டெயில் ஹாக். ரெட்டிஷ் பிரவுன் கலர்ல இருக்கக்கூடிய வாலும் நீளமான இறகுகளும் தான் இதோட அடையாளங்கள். அதிகபட்சமா 4.6 அடி நீள இறகுகளோட 1.5 கிலோ வரைக்கும் இடம் இருக்கக்கூடிய இந்த பறவை எலிகள், முயல், சிறிய பறவைகள் மற்றும் தவளைகளை தான் இதோட முக்கியமான உணவுகளை எடுத்துக்கும். எவ்வளவு உயரமான இடத்துல இருந்தாலும் ஈஸியா தன்னோட இறைய கண்டுபிடிச்சு வேட்டையாடும் இந்த ரெட் டெயில் ஹாக் பறவைகள். வானத்துல பறக்கும் போதே தனக்கு ஈக்குவலா பறக்கக்கூடிய சின்ன பறவைகளை இது பிடிச்சு வேட்டையாடவும் செய்யும். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்னாவும் இன்ஃபர்மேட்டிவான ஒன்னாவும் இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம தமிழ் அல்டிமேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.